இருமல்ன்றது யாருக்குமே நார்மலா வரக்கூடிய ஒரு பிரச்சனை. இதுக்கு வந்துட்டு நம்ம நெறைய மாத்திரை சாப்பிடுவோம். அங்க இங்க டாக்டர தேடி தேடி அலைவோம். இது அதுக்கெல்லாம் தேவையே கிடையாது. நம்ம வீட்ல எல்லார் வீட்லயும் விக்ஸ் வேப்பரப்ன்னு சொல்லிட்டு இருக்கும். இது வந்துட்டு நம்ம விக்ஸ் வேப்பரப் வந்துட்டு நார்மலா நம்ம செஸ்ட்ல இல்லாட்டி நம்ம நம்ம மூக்கு மீத நம்ம கொஞ்சம் வாசனை பிடிக்கும். அப்படியெல்லாம் பண்ணும். பட் அதெல்லாம் நமக்கு ரொம்ப டைம் எடுக்கும் அதெல்லாம் சரி வர்றதுக்கு. இது ரொம்ப சிம்பிளான ஒரு வழி. நம்ம கொஞ்சம் எடுத்துட்டு நம்ம காலுக்கு கீழ நம்ம நடக்கிற இடத்துல அந்த ஒயிட் போர்ஷன்ல அந்த விக்ஸ் வேப்பரப் அப்ளை பண்ணணும். அப்படி அப்ளை பண்ணதுக்கு அப்புறம் ஒரு காட்டன் சாக்ஸ் எடுத்துட்டு அதுக்கு மீத போடணும். போட்டு வச்சுட்டு அழகா உங்களுக்கு ஒரு 1 hour 2 hour அப்படியே விட்டுட்டு தூங்கலாம். நார்மலா நமக்கு இந்த மாதிரி இருமல் வருது நைட்டு நமக்கு டாக்டரையும் பார்க்க முடியாது. நமக்கு ரொம்ப கஷ்டமாயிடும். நம்ம தூக்கமே போயிடும். இதுக்கு தான் ஒரு சிம்பிள் ரெமடின்னு சொல்லிட்டு நான் இது சொல்றது. இது வந்துட்டு உங்களுக்கு மஞ்சக்காம்பு இல்லாட்டி டிபி அந்த மாதிரி பெரிய பெரிய அசுகங்க இருக்கவருக்கெல்லாம் இதெல்லாம் ஒரு சொல்யூஷனே கிடையாது. அது நீங்க டாக்டர் பார்த்தே ஆகணும். இது வந்துட்டு ஒரு சிம்பிள் ரெமடி. நைட் நமக்கு தூங்கவே முடியல இருமல் அடிச்சிட்டு. அந்த மாதிரி இருக்கிறவருக்கு ஒரு சிம்பிள் ரெமடி. திடீர்னு ஒரு 5 நிமிஷத்துல அது ஸ்டாப் ஆயிடும். தேங்க்யூ. இந்த மாதிரி புது வீடியோகளை இனியும் பார்க்கறதுக்கு சப்ஸ்கிரைப் கூட பண்ணுங்க. Thank you for watching this video.